ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடாய் ரோஸ்ட் மட்டன் குழம்பு எப்படி செட்டிநாட்டு ஸ்டைலில் பண்ணலான்னு பார்த்துடலாமா? இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மசாலாவை வறுத்து அரைச்சி வச்சுக்கணும். அதுக்கு நான் இங்கே 2 ஸ்பூன் தனியா, 2 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் வெந்தயம், 6 காஞ்ச மிளகாய், 1 பட்டை துண்டு, 1 ஸ்பூன் குருமிளகு, 2 கிராம்பு எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு நல்லா சூடானதுக்கப்புறம் ஆட் பண்ணி ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஸ்மெல் வரையும் வறுத்து வச்சுக்கோங்க. இதை காத்தார விட்டு ஒரு மிக்சியில் மாற்றி எதிரிட பவுடராகவும் இல்லை தண்ணி சேர்த்து தேவையான பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான இஞ்சி பூண்டு அரைக்க போகிறோம். இஞ்சி பூண்டு அரைக்கும் போது ஒரு பச்சை மிளகாவையும் 1 ஸ்பூன் சோம்பையும் சேர்த்தே அரைச்சிக்கோங்க. இப்போ கட்டிங் ஒர்க்கில் 3 வெங்காயம், 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். இதோட 1/4 மூடி தேங்காவை எடுத்து சிலுசிலாக எடுத்து வச்சு மிக்ஸி ஜாரில் மாற்றி கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி எடுத்து ஒரு ஃபைன் கோகோனட் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ குழம்பு கூட்டிடலாம். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெயை சேர்த்து 2 பிரியாணி இலை, 2 அன்னாச்சிப்பூ, 2 ஏலக்காய், கொஞ்சம் பட்டை, 2 கிராம்பு சேர்த்துக்கலாம். இதோட 1/2 ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணி இதெல்லாம் நல்லா புரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட 2 ஸ்லிப் பண்ண பச்சை மிளகாவை சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கட் பண்ணி வச்ச டொமேட்டோஸ், இதோட ஒரு பிஞ்ச் ஆஃப் மஞ்சத்தூள், அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த இஞ்சி பூண்டு விழுது, இதுக்கப்புறம் கறி கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. அதை படுத்து நம்ம இந்த மிக்சரில் மிக்ஸ் பண்ணி பெரட்டி எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு, 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். வதக்கி விட்டதுக்கப்புறமா இந்த டிஷ்ஷுக்கு தேவையான தண்ணியை சேர்த்துட்டு கடாயை மூடி போட்டு 20 நிமிஷம் மீடியம் தீயில் வச்சுருங்க. 20 நிமிஷத்துக்கு அப்புறமா நல்லா கொதித்து திரண்டு வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த கோகோனட் பேஸ்ட்டை ஆட் பண்ணி வேணும்னா தண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. 10 நிமிஷம் மூடி போட்டு எடுத்தால் நம்மளோட செட்டிநாட்டு ஸ்டைல் மட்டன் குழம்பு ரெடி. ஹாப்பி குக்கிங்.